ஒவ்வொரு நாளும் நமக்கானது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என மாறி மாறி வரப்போகும் ஒவ்வொரு நாளும் நமக்கானது. ஒவ்வொரு நாளும் ஓடட்டும், நாமும் ஓடுவோம். சரியோ தவறோ ஓடுவோம். அர்த்தம் புரிகிறதோ இல்லையோ ஓடுவோம். முடிந்தால் போகாத ஊருக்கு வழி சொல்வோம். தினமும் அதே காலை, அதே மாலை, சகிப்புத்தட்டும் அதே இட்லி, பொங்கல், பூரி. திரும்ப திரும்ப பார்த்து அழுத்து போன அதே மனித முகங்கள், பழகிப்போன அதே அர்த்தமற்ற அறிவுரைகள், தலை குனிவுகள், கெஞ்சல்கள், நடத்தை பற்றிய பேச்சுக்கள், நடைமுறைக்கு பொருந்தாத உபதேசங்கள், அசிங்கமான உண்மைகள், அழகான பொய்கள். தாயின் கருப்பையிலிருந்து வெறும் 50 சென்டிமீட்டர் நீளமும் 2.5 கிலோ இடையுமாய் வந்தோம். வளர்ந்தோம். தற்செயலாக தெளிவு பெற்றோம். தாய்ப்பாலை மறந்தோம். வார்த்தையை உச்சரித்தோம். குழந்தையாக இருக்கும் காரணத்தால் நாம் நேசிக்கப்பட்டோம். வளர்ந்து ஆளான பின் அனைத்தையும் கையாள கற்றுக்கொண்டோம். தீ சுடும், பறவை பறக்கும், கப்பல் மிதக்கும், கல்லடிப்பட்ட ஆப்பிள் கீழே விழும் என அனைத்து யதார்த்தங்களையும் கற்றுணர்ந்தோம். நாம் நேசிக்க தொடங்கிவிட்டோம். ஸ்லேட்டில் எழுதிய முதல் ABCD, முதல் சைக்கிள், முதல் நட்பு, முதல் கூகுள் பாஸ்வேர்ட், முதலில் போட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்ட், முதல் காதல், முதல் சம்பளம், முதல் வெற்றி, முதல் கோவா பிளான் என நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் சில தருணங்களை மறக்கவோ மறுக்கவோ முடியாது. பழகி போன இந்த பூமி நம் மீது பாசம் காட்டியது, பரிச்சயமாக்கியது, அன்புடன் நம்மை தூக்கி சுமந்து கொண்டாடி தீர்த்தது. அந்த நீல வானமும் நிலவும் மலையும் மழையும் மரமும் மலரும் கனியும் கடலும் அலையும் கடைசி இரவு நம்மை சந்திக்க தயாராகவே இருக்கிறது. இந்த பூமி நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்காகத்தான் இயங்கி வருகிறது. 2025 புத்தாண்டில் எல்லாவற்றையும் தொடங்குவோம். தொடங்கியதை தொடர்வோம். தொடர்ந்ததை கைவிடாமல் தொடர்வோம். அனைத்தையும் கற்போம். பறக்க ஆசைப்படும் அதே வேளையில் நடக்கவும் ஓடவும் நிற்கவும் முதலில் கற்றுக்கொள்வோம். கற்றதை மறுவாசிப்பு செய்வோம். பெண் மீதான ஆதிக்கம், சாதிய பார்வை போன்ற தவறான கற்பித்தலை மறப்போம். மகிழ்வித்து மகிழ்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.